கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். கர்த்தர் உங்களுக்கு செய்த உதவியை நினைத்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க இவ்வளோ பெரிய இப்போ தேவை வருது, ஃபீஸ் தேவை வருது, காலேஜ் அட்மிஷன் தேவை வருது, நிறைய தேவைங்க இருக்குது, என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசித்து கலங்கி போயிருக்கிறீங்க. இன்றைக்கி சொல்கிறாரு கர்த்தர், இது வரைக்கும் உன்னை நடத்தினால, இது வரைக்கும் நான் உனக்கு உதவி செய்தால, இவ்வளோ தூரம் நடத்தி வந்தேன், இனிமேலும் உன்னை நடத்துவேன், இனிமேலும் உனக்கு உதவி பண்ணுவேன், இனிமேலும் உனக்கு துணையாக இருப்பேன் வாக்கு கொடுக்குறாரு. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. சோர்ந்து போய் காணப்படுறீங்க. இதுவரை நடத்தின எபினேசர் இனிமேலும் உங்களை நடத்துவார். ஆமென். உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வதித்தவர் இனிமேலும் ஆசீர்வதிப்பார். சூழ்நிலை எப்படி வேணா இருக்கட்டும், என்ன சூழ்நிலை வேணா இருக்கட்டும், ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார், நான் இது வரைக்கும் உன்னை நடத்தினேன், இனிமேல் நடத்துவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் வாக்கு தரார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காய் துணை இருக்கிறார். உங்களுக்காய் யாவும் செய்து முடிப்பார். ஆமென்.